நம்ம இப்போ முட்டை வெடி செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பாட்டில், அதுல கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் அலுமினியம் ஃபாயில், சோடியம் ஹைட்ராக்சைடு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலுமினியம் ஃபாயில் எல்லாத்தையுமே இந்த பாட்டிலில் இருக்க தண்ணிக்குள்ளே போட்டுடுறேன். அதுக்கப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடை இதில் கலந்துடுறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை உங்கள் வீட்டில் யாரும் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி, அலுமினியம் ஃபாயில் அண்ட் சோடியம் ஹைட்ராக்சைடு இந்த மூணும் சேரும் போது ஹைட்ரஜன் கேஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த எக்குக்குள்ள நம்ம இப்போ ஹைட்ரஜன் ஃபில் பண்ணி வச்சிருக்கோம். ஹைட்ரஜன் பேசிக்காவே எரியக்கூடிய தன்மை உடையது. இப்போ இதை நம்ம ஃபயர் பண்ணும்போது ஹைட்ரஜன் எரியும் போது ஹைட்ரஜன் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆகிறதால எக் டோப்னு வெடிக்க போகுது.